நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ஷெஃப் விகே. 90 வருஷம் தமிழ் சினிமாவில் நிறைய ஹீரோக்கள் அறிமுகமாயிருக்காங்க. அதில் ஒரு சில பேர் தான் ரசிகர் மத்தியில் ஒரு பெரிய இடம் பிடிச்சிருக்காங்க. அந்த காலத்தில் ஃபேமஸாக இருந்த தியாகராஜ பாகவதர், NS கிருஷ்ணன்லேருந்து இப்போ இருக்கிற சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி வரைக்கும் ஒரு சில பேருக்கு மட்டும்தான் இந்த இடம் கிடச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஃபேன் பேஸ் வச்சிருக்கிற ஒரு தலகணம் இல்லாத ஒரு சிம்பிளான ஒரு ஜென்டில்மேன். அவரோட பேர் சொன்னாலே போதும், எப்படியாப்பட்ட ஒரு நிகழ்ச்சியும் ஒரு செலிப்ரேஷனாக மாறக்கூடிய ஒரு விஷயமே இவர் பேர் சொன்னால் மட்டும்தாங்க நடக்கும். அவர் யாரும் இல்லை, அவர் தான் அஜித் குமார். கடந்த 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா ரசிகருக்கு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு படம், உலகம் ஃபுல்லாக ஒரு ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்க ஹேஷ்டேக் வந்து வலிமை அப்டேட். வர 24ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சாரோட படம் வலிமை உலகம் ஃபுல்லாக வரப்போகுது. அஜித் சாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவருக்கு உணவு மேலே ஒரு பெரிய காதல். ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு உணவு சமைச்சு அவரோட கூட வேலை செய்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் வந்து அது பரிமாறுவார். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம், நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் கலைஞனா நான் ஒரு எக்லெஸ் கேக் வந்து நம்ம அஜித் சாருக்கு பண்ணி நம்ம நண்பர்களோட இன்றைக்கி நம்ம கொண்டாட போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்பாஞ்சு நம்ம பண்ணி வச்சுருக்கோம். டாப் லேயர் மட்டும் நீங்கள் ட்ரிம் பண்ணிக்கோங்க. ஸ்பாஞ்சு வந்து நம்ம உங்கள் வீட்டில் அவன் இருந்தால் வீட்லேயே ப்ரொடக்ஷன் பண்ணிக்கலாம். ஸ்பாஞ்ச் இல்லைன்னா ஒரு சில ஷாப்ஸில் ரெடிமேடாகவும் கிடைக்குது. எப்படியும் நம்ம நண்பர்கள்லாம் தேட்டரில் பெரிய பெரிய கேக்காக பண்ணுவாங்க. அஜித் சார் வந்து ஒரு பியூர் வெஜிடேரியனு. அவருக்கு வந்து மெக்சிகன் ஃபுட்ஸ் மேலே ஒரு தனி மரியாதை உண்டுன்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த ஸ்பாஞ்ச் வந்து 2 ஸ்பாஞ்சை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் லேயர் நம்ம இது மேலே வச்சுட்டு 2ஆக ஸ்லைஸ் பண்ணியிருக்கோம். இப்போ செகண்ட் ஸ்பாஞ்சு நான் இது மேலே வைக்கிறேன், ப்ளேஸ் பண்ணுறேன். அஜித் சார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைக் ரேசர் ப்ளஸ் பைலட் லைசன்ஸ் வச்சுருக்கிற ஒரே ஹீரோ அஜித் சார் தான். இந்த சைட்ஸ் நீங்கள் ட்ரிம் பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஹீரோக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரசிகர் மன்றம் இல்லாத ஹீரோவே கிடையாது. அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அஜித் சார் வந்து பார்த்திங்கன்னா 2011லேயே வந்து தெரிவிச்சிட்டாரு, ரசிகர் மன்றமே எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு. ஸோ ரொம்ப ஒரு எளிமையான ஒரு மனிதர்னு சொல்லலாம். சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்பு கட்டளையாக என்ன சொல்லியிருக்காரு அஜித் சார்னா, தனது ஃபேன்ஸ்லாம் அவங்கள வந்து பார்த்திங்கன்னா தலை அப்படின்னு கூப்பிடக்கூடாது, அஜித் குமார்னு பேர் சொல்லியே கூப்பிடலான்னு சொல்லிட்டாரு. ஸோ இது அவரோட முக்கியமான அறிவிப்பாக பார்க்கப்படுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாக பைனாப்பிள் அண்ட் சாக்லேட் க்ரீம் வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம். ரசிகர்கள் அவளை எதிர்பார்த்துட்ருக்க வலிமை படம் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடா அப்புறம் ஹிந்தியில் வருது. முக்கியமாக 4000 தேட்டரில் வந்து பிரம்மாண்டமான ஒரு ரிலீஸ் தான் வந்து நம்ம வலிமை படம் கொடுக்குது. இதில் ஒரு பெரிய பிரம்மாண்டம் என்னென்னா, பாரிஸில் இருக்க லீ கிராண்ட் ரெக்ஸ் தேட்டரில் நம்ம வலிமை படம் வந்து ரிலீஸ் ஆகுது. முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தோன்னா, 3000 பேர் ஒரே நேரத்தில் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு தேட்டர் தான் லீ கிராண்ட் ரெக்ஸ்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேக் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அஜித் சாரோட ஃபோட்டோ பிரிண்ட் நம்மகிட்ட இருக்கு. இது நத்திங் பட் எடிபிள் க்ளூகோ ஷீட்டு தான் ஃபோட்டோ கேக்குக்காக போட்ட ஒரு எடிபிள் பிரிண்ட்டு. இது ஈட்டபிள் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோ கேக் இந்த பண்ணுறதுக்கு இந்த ஒரு பிரிண்ட்டை நான் இது மேலே ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். இட்ஸ் ஆல்மோஸ்ட் ரெடி. ஃபைனல் ஷீட் இது கரெக்டாக A4 பிரிண்ட் போட்டிருக்கோம். ரொம்பவே முக்கியமான ஒரு தருணம் இந்த கேக்கில். ஏன்னா வந்து இந்த கேக் பண்ணுற ப்ராசஸ் நீங்கள் எல்லாம் பார்த்துருங்க. இந்த வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம அஜித் சாருக்கு ஒரு உணவு சார்ந்த ஒரு பெரிய ஒரு ட்ரீட்டு ஆஸ் எ ஷெஃபாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு முயற்சி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வலிமைன்னு இதில் எழுத போகிறோம். எப்படி எழுதுகிறோங்கிறத நீங்கள் பாருங்கள். இந்த வலிமை கேக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணிட்டோம் ஃபைனலாக. இது எனக்கு தெரிஞ்சு நான் எதிர்பார்த்ததோட ரொம்பவே நல்லா வந்திருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அவரோட சிரித்த முகம், அந்த ஒரு போஸ் வந்து எங்களோட என்டையர் க்ரியேட்டிவ் டீம் பார்த்திங்கன்னா ஷெஃப் இந்த ஒரு போஸ்டர் தான் சாருக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து இமேஜஸ் பார்த்து ரிசர்ச் பண்ணி கடைசியில் இதில் தான் மைண்ட் செட் ஆகி ஃபிக்ஸ் ஆனோம். இவரோட கூலான ஒரு ஸ்மைல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேக்குக்கு இன்னும் ஒரு நெக்ஸ்ட் லெவலுன்னு சொல்லலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் முன்னாடியே ரிலீஸ் ஆகிருக்கணும் ஓடிடி பிளாட்ஃபார்மில். இது 300 கோடிக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு ஆஃபரே வந்தது. பட் ஸ்டில் அஜித் சாரும் பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக இருந்தார். இது வந்து கமர்ஷியல் நோக்கி போகக்கூடாது. முக்கியமாக நம்ம இந்த படம் வந்து ரசிக பெருமக்கள் வந்து எல்லாருமே வந்து தேட்டரில் போய் ஒரு பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்து அவங்கள வந்து மகிழ்விக்கக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கணும். அதனால் இது வியாபார நோக்கத்தோடு போகக்கூடாதுங்கிற ஒரு தெளிவான ஒரு தொலைநோக்கு பார்வையோடு சார் இருந்தார். சாருக்கு இந்த நேரத்தில் நான் இந்த தருணத்தில் வந்து என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக அஜித் சாருக்கும் இந்த படக்குழுவினருக்கும் என் சார்பிலும் என் நண்பர்கள் சார்பிலும் எங்களோட டீம் சார்பிலும் ஒரு பெரிய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வலிமை கேக்கை பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ண சாய் இன்டர்நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கு என்னோட நன்றி. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த என்டையர் ஸ்டூடியோ செட்டப், அந்த இன்க்ரீடியன்ட் காஸ்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சப்போர்ட் தான் எங்களோட நன்றி. முக்கியமாக இந்த வீடியோ பார்க்குற அஜித் ஃபேன்ஸ் நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட்டில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நான் உங்கள் டாக்டர் ஷெஃப் VK.